இருமல் ஏன் வருது அப்படிங்கிற மெக்கானிசத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இருமல் மருந்து வாங்கி குடிக்கணுங்கிற எண்ணத்தையும் கைவிட்டுருவீங்க. ஒரு டாக்டர்கிட்ட ஆலோசனை பண்ணாமல் நேரடியாக போய் ஒரு காஃப் சிரப் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி கொடுக்கறது என்றைக்குமே நல்லது கிடையாதுங்க. உலகத்திலேயே பெஸ்ட்டாக ஒரு இருமல் மருந்து இருக்குது. அந்த மருந்தை கொடுங்க. காலையில் ஒரு ஸ்பூன், மத்தியானம் ஒரு ஸ்பூன், ராத்திரி ஒரு ஸ்பூன் கொடுங்க. இருமல் நல்லா சரியாகும். தேனில் ஆன்டாக்சிடென்ட்ஸ் இருக்குது, பயோஃப்ளாவனாய்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை கூட்டும். கூட அதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்கும். இது எல்லாமே ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். பல நேரங்களில் இது பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃப் லிமிட்டிங், தானாகவே சரியாகக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது உடனே போய் ஒரு இருமல் மருந்து வாங்கி குடிக்கணுங்கிறது கரெக்ட் கிடையாதுங்க. அப்படி ரொம்ப தொந்தரவாக இருக்கா, கஃபத்தை வெளியேற்றுறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டை தான் நம்ம எக்ஸ்பெக்டர்னு சொல்லுவோம். இந்த தேன் குடிக்கும் பொழுது குழந்தைகளுக்கு மருத்துவ ஆலோசனை இல்லாமல் இருமல் மருந்து வாங்கி குடிக்கிறது கரெக்ட் கிடையாதுங்க. பல நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த இருமல்ங்கிறது ஒரு சளி பிடிச்சாலோ இல்லை அலர்ஜியோ இது போன்ற விஷயங்களுக்கு அப்புறம் தான் இந்த இருமல் வரும். தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் சுடுதண்ணீர் கலந்து குடிக்கலாம். அது தொண்டைக்கு இதமாக இருக்கும், இருமலுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதோடு சேர்ந்து கொஞ்சம் ஆவி பிடித்தல், வெல்கம் பேக் டு ஆத்திச்சூடி சேனல். ஏன் இருமல் மருந்தை பயன்படுத்தக்கூடாது, இதுதாங்க இன்றைக்கி நம்மளுடைய டாபிக். இன்றைக்கி யாருக்காவது கொஞ்சோண்டு இருமல் வந்துச்சுன்னா போதும், உடனே போய் ஏதோ ஒரு மருந்து கடையில் ஒரு காஃப் சிரப் கொடுங்கன்னு வாங்கி குடித்து அந்த இருமலை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுவும் இதில் மோசமான விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு டாக்டர்கிட்ட ஆலோசனை பண்ணாமல் நேரடியாக போய் ஒரு காஃப் சிரப் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி கொடுக்கறது என்றைக்குமே நல்லது கிடையாதுங்க. அப்படி இருமல் மருந்து வாங்கி குடித்து இந்த இருமலை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. முதல்ல இருமல் ஏன் வருது அப்படிங்கிற மெக்கானிசத்தை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இருமல் மருந்து வாங்கி குடிக்கணுங்கிற எண்ணத்தையும் கைவிட்டுருவீங்க. இருமல் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சுவாச பாதையில், அதாவது மேல் பகுதி அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட், இதில் ஏற்படக்கூடிய இரிட்டேஷன்னால தாங்க இருமல் வருது. இல்லை இந்த பகுதியில் கஃபம் இருந்தால் இருமல் வரும். அப்புறம் பல நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த இருமல்ங்கிறது ஒரு சளி பிடிச்சாலோ இல்லை அலர்ஜியோ இது போன்ற விஷயங்களுக்கு அப்புறம் தான் இந்த இருமல் வரும். பல நேரங்களில் இது பார்த்திங்கன்னா ஒரு செல்ஃப் லிமிட்டிங், தானாகவே சரியாகக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பொழுது உடனே போய் ஒரு இருமல் மருந்து வாங்கி குடிக்கணுங்கிறது கரெக்ட் கிடையாதுங்க. அப்படி ரொம்ப தொந்தரவாக இருக்கா, ஒரு மருத்துவருடைய ஆலோசனைக்கு அப்புறம் தான் நம்ம இருமல் மருந்து வாங்கி குடிக்கணும். குறிப்பாக குழந்தைகளுக்கு மருத்துவ ஆலோசனை இல்லாமல் இருமல் மருந்து வாங்கி குடிக்கிறது கரெக்ட் கிடையாதுங்க. இங்கிலாந்து, அதாவது UK, அமெரிக்கா இது போன்ற நாடுகளில் குழந்தைகளை கூட்டிகிட்டு டாக்டர்கிட்ட போய், டாக்டர் என் குழந்தைக்கு இருமல் இருக்குது, நைட் தூங்கும்போது லொக்கு லொக்குன்னு இரும்புது அப்படின்னு நீங்கள் சொல்லி நீங்கள் இருமல் மருந்து கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அவங்க சொல்லுவாங்க, உலகத்திலேயே பெஸ்ட்டாக ஒரு இருமல் மருந்து இருக்குது, அந்த மருந்தை கொடுங்க. காலையில் ஒரு ஸ்பூன், மத்தியானம் ஒரு ஸ்பூன், ராத்திரி ஒரு ஸ்பூன் கொடுங்க. இருமல் நல்லா சரியாகும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்ன இருமல் மருந்துன்னு கேட்குறீங்களா? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஊர் தேன் தாங்க. தேன் இருமலுக்கு அவ்வளோ அருமையாக உதவியாக இருக்குங்க. தேன் ஒரு பவர்ஃபுல்லான எக்ஸ்பெக்டோரண்ட். எக்ஸ்பெக்டோரண்ட்னா என்னென்னு கேட்குறீங்களா? கஃபத்தை வெளியேற்றுறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டை தான் நம்ம எக்ஸ்பெக்டோரண்ட்னு சொல்லுவோம். தேன் குடிக்கும் பொழுது அந்த சுவாச பாதையில் கூடிய இரிட்டேஷனை குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் கஃபத்தை வெளியேற்றுறதுக்கு நல்லா உதவியாக இருக்கும். அதோட தேனில் வேறு சில அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேனில் ஆன்டாக்சிடென்ட்ஸ் இருக்குது, பயோஃப்ளாவனாய்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை கூட்டும். கூட அதில் விட்டமின்ஸ், மினரல்ஸ் இருக்கும். இது எல்லாமே ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்கும். அது இல்லாமல் ஏன் குழந்தைகளுக்கு காஃப் சிரப் கொடுக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொதுவாக அந்த காஃப் சிரப் பார்த்தீங்கன்னா ஒரு செடேட்டிவ் தன்மை இருக்கும், ரெஸ்பிரேட்டரி சென்டரை சப்ரஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது இந்த சுவாச மண்டலத்தை சப்ரஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கும். அதனால் அது நல்லதே கிடையாதுங்க குழந்தைகளுக்கு. அப்போது இயற்கை நமக்கு இருமலுக்கு உதவியாக இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குது தேனை. நான் எதை சொல்கிறேன்னா, தேனை பற்றி சொல்கிறேன். ஸோ இருமல் இருந்தால் தேன் கொடுங்க, தேன் யூஸ் பண்ணுங்கள், இருமலுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இவ்வளோ நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய தேனை தேவைப்பட்டால் நம்ம கொஞ்சம் சுடுதண்ணீர் கலந்து குடிக்கலாம். அது தொண்டைக்கு இதமாக இருக்கும், இருமலுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதோடு சேர்ந்து கொஞ்சம் ஆவி பிடித்தல், மற்ற சில விஷயங்களை கடைபிடிக்கும் பொழுது இருமலும் நல்லா கட்டுப்பாட்டுக்குள்ள சரியாகும். ஸோ மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை உங்களுக்கோ இருமல் இருந்தால் ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்க வேண்டியது தேன். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கிரீன் டீயில் பார்த்தீங்கன்னா நிறையா ஆரோக்கியமான வேதிப்பொருட்கள் இருக்குன்ட்டு பல ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த காஃபி குடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா ஒரு டக்குன்னு ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருக்கும், ஒரு டக்குன்னு ஒரு அலர்ட்டாக நம்ம போவோம். காரணம் இந்த கஃபைன் போய் நம்ம பிரெயினை ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால நம்ம ஆக்டிவாக டே முழுதும் ஒரு வேலை செய்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாலும் கூட நிறைய அந்த கிரீன் டீ எடுத்துக்கும் பொழுது கிரீன் டீயில் இருக்கக்கூடிய ஆன்டாக்சிடென்ட்டோட
இந்த காஃபியில் இருக்கக்கூடிய அந்த குளோரோஜெனிக் ஆசிட் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஆன்டாக்சிடென்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஆன்டாக்சிடென்ட்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம உடம்புல நிறைய காஃபி டீ குடித்தால் எப்படி இது வயிறு எரிச்சல், அசிடிட்டி, கேஸ்ட்ரைட்டிஸ் வருதோ அதே மாதிரி க்ரீன் டீ குடிக்கும்போது